டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலாண்ட் டிராக்டர் மற்றும் சத்திமான் ரொட்டாவேட்டர் மற்றும் 5 கலப்பை இது மூணுமே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். இந்த வண்டி ஓடி இருக்கிற மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா 6000 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்க்க போகும்போது டாப் அண்ட் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன்ஸ் வந்து வந்துருங்க. பிரேக் டைப் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். ஸ்டேரிங் டைப்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வந்துருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% வந்துருக்கும். ரியர் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30% வந்துருக்கும். ரீபில் டயருங்க. ரியர் டயர் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் இருக்க வண்டி தாங்க. எப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா சத்திமான் ரொட்டாவேட்டருங்க அதுவும் வந்து கொடுத்துறாங்க. சத்திமான் ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா 42 கத்தி ரொட்டாவேட்டருங்க. கீ டிரைவ் ரொட்டாவேட்டர் தான். இந்த ரொட்டாவேட்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடல் ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் இருக்க ரொட்டாவேட்டர் தாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கலப்பை ஒன்று நார்மலான 5 கலப்பை ஹெவியான கலப்பு தான். இந்த கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் டிராக்டர், சத்திமா 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கலப்பை இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 4 லட்சம் ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 4 லட்சம் ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மூணுமே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். நியூ ஹாலாண்டில் 4710 மாடல் டிராக்டர் மற்றும் சத்திமானில் 42 கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் 5 கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.